கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மன்னாட்டுடைய என்ற டெய்லி போட்காஸ்ட்டை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துகிறோம். ஓசியா 10வது அதிகாரம் 12வது வசனம். நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள், தயவு கொத்ததாய் அறுப்பு அருங்கள், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள். கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வருஷிக்க பண்ணும் மட்டும் அவரை தேட காலமாயிருக்கிறது. தேடுகிற காலம். இட் இஸ் டைம் டு சீக் த லார்ட் என்ற தலைப்பின் கீழ் இன்றைய மன்னாவே தியானிக்கப் போகிறோம். கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு இது தேடுகிற காலம். மௌனமாய் இருக்கிற காலம் அல்ல, தரிசு நிலங்களை பண்படுத்துகிற காலம். உபவாசத்திலும் ஜபத்திலும் இருந்து கர்த்தரை ஊக்கமாய் தேடுகிற காலம். கண் விழித்து தேடுகிற காலம். அப்படி தேடுவோம் என்றால் கர்த்தர் உங்கள் மேல் நீதியை வருஷிக்க பண்ணுவார் என்று வசனம் சொல்லுகிறது. தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். தேடுகிறவன் கண்டடைகிறான் என்று வசனம் சொல்லுகிறது. நீங்கள் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் தேடினால் அவர் உங்களுக்கு தென்படுவார். இயேசுவை கண்டடையும் வரைக்கும் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லுகிறது. சூலமித்தி ராக்காலங்களில் என் படுக்கையிலே என் ஆத்தும நேசரை தேடினேன் என்று சொல்லுகிறாள். கடைசியில் என் ஆத்தும நேசரை கண்டேன். அவரை நான் என் தாயின் வீட்டிலும் என்னை பெற்றவளின் அறையிலும் கொண்டு வந்து விடுமட்டும் விடாமல் பற்றி கொண்டேன் என்று சொல்லுகிறாள். கர்த்தரை கண்டடையும் வரை அவரை தேடுங்கள். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் கர்த்தரை தேடுகிறோம், அவரும் நம்மை தேடுகிறார். இழந்து போன ஆத்துமாக்களையே தேடியே மனுஷகுமாரன் இவ்வுலகத்திற்கு வந்தார். லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் சில உவமைகளை காணலாம். காணாமல் போன ஒரு ஆட்டை தேடி கண்டுபிடிக்கிற ஒரு மேய்ப்பனின் உவமையை பார்க்கலாம். ஒரு ஆட்டை தேடி கண்டுபிடித்தவுடன் அவனுக்குள்ளாக சந்தோஷம் வந்தது. காணாமல் போன வெள்ளி காசை ஒரு ஸ்திரீ தேடினாள். அதை தேடி கண்டுபிடித்தவுடன் அவளுக்குள்ளாக ஒரே சந்தோஷம். காணாமல் போன கெட்ட குமாரனை தேடி அவளோடு காத்திருந்த தகப்பன் மீண்டும் தன் குமாரன் திரும்ப வந்தவுடன் அவனுக்குள்ளாக ஒரே சந்தோஷம் கடந்து வந்தது. அதுபோலத்தான் நாம் ஆவலோடு கர்த்தரை தேட வேண்டும். நம்மை தேடுகிற கர்த்தரை நாம் தேட வேண்டாமா? உங்களை மீட்டெடுத்து ஆரங்கள் பூட்டின இயேசுவை தேட வேண்டாமா? உங்கள் மேல் அன்பு செலுத்தின இயேசுவை தேட வேண்டாமா? எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு. இது கர்த்தரை அதிகமாக தேடி கண்டுபிடிக்கிற காலமாயிருக்கிறது என்பதை தேவ ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோமா? அன்பின் பரலோக தகப்பனே, ஆண்டவரே வார்த்தையின்படி ஆண்டவரே உம்மை தேட கர்த்தர் தாமே உதவி செய்வீராக. கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வருஷிக்க பண்ண மட்டும் அவரை தேட காலமாயிருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறதே. உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவரும் உம்மை தேடுகிற ஜனங்களாக இருக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இன்றைய நாளும் உமது பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும் ஆண்டவரே. கண்ணின் மணி போல பாதுகாத்தரலும், போக்கிலும் வரத்திலும் உடனிருப்பீராக. ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திற்குள்ளாக ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன்.